ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முதியோரின் பசிபோக்கும் தம்பதி தேவி சித்ரா. காலையில் வழக்கம்போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான். சுவையான வெஜ் புலாவ் தொட்டுக்க அவரைக்காய் பொரியல். பேக்கிங்லாம் முடிச்சிட்டோம், போய் கொடுக்க போகிறோம். வாழையாய் வாழ்க, வாழை அதன் பலனை மற்றோர்க்கு வழங்கிட வாழ்க. எளிதாய் நம் தோட்டத்து ஓரம் மரமாய் நின்று வகை வகையாய் வாழைப்பூவாய் காயாய் வாழைப்பழமாய் மட்டுமல்லாமல் சுபமங்கல காட்சி தரும் தோரணம் கட்டிய வீட்டின் முன் சுபிட்சம் தெளிவாக்கும் ஸ்ரீ லட்சுமியின் அம்சம் தோன்றும். மனிதம் காக்கும் மூலிகையாய் பசுமை மிகை உணவுக்கு வாழையின் அத்தனையும் பலனாகும். வாழையடி வாழை என நம்மோடு உறவாடும் வாழையை வாரம் 3 நாள் உணவாக்கலாம். இயலாதோர் முதியோருக்கு பசிப்போக்கும் உடல் நலனுக்கு உகந்தது. நாம் தொடர் பணியில் வாழையை தொடர்வோம். இப்பணி தொடர்வது 117வது வாரமாகும்.